கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். சவுண்ட் ஆஃப் ஜாய் வழங்கும் தேவசத்தம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். ஒரு நிமிடம் தேவனை நோக்கி நாம் பார்க்கலாமா? தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை நேரத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அசைவாடி கொண்டிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி நீர் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று நீங்கள் சொன்னீங்க. அப்பா, வெளிச்சம் உண்டாயிற்று. இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட பேசுவீராக. ஆண்டவரே, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வேத வார்த்தையின்படி தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய வெளிச்சம் எங்கள் மத்தியிலே உதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தை வருவதாக. உம்முடைய உயிர்ப்பிக்கிற வார்த்தை எங்கள் மத்தியிலே வர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பலவீனமாக இருக்கிறவர்களை பலப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுக்கிற உம்முடைய வார்த்தை, உலர்ந்த எலும்புகளை உயிர் பெறச் செய்கிற கர்த்தருடைய வார்த்தை எங்கள் மத்தியிலே தொனிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தாப்பனே, நீர் எழுப்பி கட்டுவீராக. உம்முடைய வார்த்தையினால் ஜனங்களை கட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை எங்கள் மத்தியிலே வெளிப்படுவதாக. அற்புதங்களை செய்கிற உம்முடைய வார்த்தை, அதிசயங்களை காண பண்ணுகிற உம்முடைய வார்த்தை தாப்பனே இப்பொழுது வெளிப்பட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தாவே உம்மை தேடி காத்திருக்கிறார்களோ, ஆண்டவரே உதவி செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறார்களோ, கர்த்தர் இந்த நாளிலே அவர்களோடு கூட பேசுவீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்பி கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக. பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்க பேசுங்கப்பா. பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் உங்களிலிருந்து பேசுவார் என்ற வார்த்தையின்படியே நீர் பேசுவீராக. உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம் கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன். சந்தோஷமாக இருக்கிறீர்களா? எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அநேகர் எனக்கு கால் செய்கிறீங்க. உங்களுடைய பாரங்களை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறீர்கள். நாங்களும் உங்கள் பாரங்களை ஏற்றுக்கொண்டு தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக இந்த ஜெபங்களுக்கு இந்த நாட்களிலே பதில் கொடுத்து கொண்டு இருக்கிறார். நீங்களும் இந்த ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். எங்களுக்கு வேறு ஒரு நோக்கம் இல்லை. இந்த ஊழியம் நாங்கள் செய்வதற்கான ஒரு நோக்கம் தேவ ராஜ்யம், எப்படியாகிலும் தேவராஜ்யம் கட்டப்பட வேண்டும். சாத்தானின் ராஜ்யம் அழிக்கப்பட வேண்டும், தேவனின் ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். இந்த நோக்கத்தோடு கூட தான் இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். நீங்களும் அதற்காக ஜெபித்து கொள்ளும்படி நான் தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலும் கூட நான் உங்களோடு கூட பேசும்படியாக பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்தில் போட்ட ஒரு வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நாளிலே உலகம் மிகவும் தத்தளிப்பான ஒரு சூழ்நிலையிலே போய்கொண்டு இருக்கிறது. ஜனங்கள் மிகுந்த பயத்தோடு கூட இந்த நாட்களில் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். வருமானம் இல்லை. தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி அன்றாட வேலை செய்கிறவர்களுக்கு தன்னுடைய எதிர்காலத்தை குறித்ததான பயம், தொழில் செய்கிறவர்களுக்கு தன்னுடைய எதிர்காலத்தை குறித்ததான பயம், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை குறித்ததான பயம், கல்லூரியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை குறித்ததான பயம், எங்கு பார்த்தாலும் பயம் சூழ்ந்து கொண்டு இருக்கிறதான ஒரு சூழ்நிலையிலே நாம் இந்த நாட்களிலே கடந்து போய் கொண்டிருக்கிறோம். உலகத்தின் மேல் ஒரு இருள் மூடிக்கொண்டு இருக்கிறது. இந்த இருளின் சூழ்நிலையிலே நாம் கடந்து போய் கொண்டு இருக்கிறோம். அப்படி போய் கொண்டு இருக்கிறவர்களுக்கு தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கலாமா? பயத்தோடு நீங்கள் இருக்கிறீர்களா? கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? வேதனையோடு கூட இருக்கிறீர்களா? யார் எனக்கு பதில் சொல்லுவார்கள்? யார் என்னை ஆற்றுவார்கள்? யார் என்னை தேற்றுவார்கள்? யார் என்னை இந்த பயத்திலிருந்து விடுவிப்பார்கள்? என் எதிர்காலம் எப்படியா இருக்கும்? பலவிதமான குழப்பத்தோடு கூட, வேதனையோடு கூட, கண்ணீரோடு கூட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஒருவேளை பார்த்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக நம்மோடு கூட பேசுவார் என்று நான் ஆழமாய் விசுவாசிக்கிறேன். ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பயந்து கொண்டு இருக்கிறீர்களோ? கலக்கத்தோடு கூட இருக்கிறீர்களோ? எதற்காக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ? கண்ணீரோடு கூட காணப்படுகிறீர்களோ? இன்றைக்கு
இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, 41:13 பாருங்கள். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மாத்திரமல்ல, உனக்கு எல்லா சூழலிலும் நான் உனக்கு துணை நிற்கிறேன். நீ கடந்து போகிற எல்லா பாதைகளிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் கரம் பிடித்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன். 4:14 ஏசாயா 4:14 ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபு என்னும் சிறுபூச்சியே, இஸ்ரவேலின் சிறுகுட்டமே, பயப்படாதே என்று சொல்லுகிறார். மகனே நீ பயப்படாதே, மகளே நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஏசாயா அதிகாரம் 43:1 இப்பொழுது சொல்லுகிறது, இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ ஆறுகளை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருக்கிறேன், அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினிலே நடந்தாலும் வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று தேவன் சொல்லுகிறார். இங்கு பாருங்க, 43 சொல்லுகிறார், உன்னை சிருஷ்டித்தவரும் உருவாக்கினவருமாகிய. சிருஷ்டித்தவர் என்றால் என்ன, உருவாக்கினவர் என்றால் என்ன? சிருஷ்டித்தவர் என்று சொன்னால் வேதம் அழகாய் சொல்லுகிறது. எபேசியர் 1:3 அவர் உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி, ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று சொன்னால் நாம் உட்கார்ந்து ஒரு இன்ஜினியரை அழைத்து ஒரு பிளான் போடுகிறோம், ஒரு ப்ளூ பிரிண்ட் எடுக்கிறோம். அதுதான் சிருஷ்டிப்பு. அதாவது உங்களையும் என்னையும் கர்த்தர் இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே தன்னுடைய சிந்தையிலே நம்மை தேவன் நினைத்து விட்டார். இப்படித்தான் உருவாக்க வேண்டும், இந்த சூழ்நிலையில் தான் இவர்களை வைக்க வேண்டும், இந்த இடத்திலே தான் இவர்கள் வசிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார். அவருக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுக்கப்பட்டது. உருவாக்கினது என்று சொன்னால், என்றைக்கு இந்த பூமியிலே கர்த்தர் நம்மை அனுப்பினாரோ அதுதான் உருவாக்கினது. அந்த ப்ளூ பிரிண்டை போட்டுவிட்டு, ஒரு வீட்டை கட்டும்படியாய் ப்ளூ பிரிண்ட் போட்டுவிட்டு, அந்த ப்ளூ பிரிண்டின் படியே அந்த வீடு என்ன செய்கிறது, கட்டப்படுகிறது. அதுதான் அந்த ப்ளூ பிரிண்ட் எப்படி இருக்கிறதோ அது சிருஷ்டிப்பு. இப்பொழுது அந்த வீடு உருவம் பெறுகிறது, உருவம் பெற்று வந்து நிற்கிறது. அதுதான் உருவாக்கினது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் சிருஷ்டித்தேன், இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே நான் உன்னை என் சிந்தையிலே சிருஷ்டித்து வைத்தேன், நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை சிருஷ்டித்து வைத்திருக்கிறாராம். அது மாத்திரமல்ல, நம்மை உருவாக்கி ஒரு தீர்மானத்தை வைத்து, அதாவது ஒரு பிளானை வைத்து, எதற்காக இந்த பூமியிலே அனுப்புகிறோம் என்றதான ஒரு பிளான் வைத்து, அந்த பிளானின் படிதான் தேவன் நம்மை இந்த பூமியிலே அனுப்பியிருக்கிறார். இந்த பூமியிலே நாம் வாழும்பொழுது பலவிதமான பயங்கள், பலவிதமான கேள்விகள், பலவிதமான சந்தேகங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் கடந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் நமக்கு வருகிறது. அதனால் தான் சொல்லுகிறார், உன்னை சிருஷ்டித்தவரும் உருவாக்கினவருமாகிய தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். ஒரு தனி மனிதனுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லி. ஏசாயா 4:14 பார்க்கிறோம், யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, அதுக்கு சிறு கூட்டமா இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று சொல்லி. உபாகமம் 31:6 சொல்லுகிறார், பலன் கொண்டு திடமனதாய் இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருக்கிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இப்பொழுது ஒரு பெரும் கூட்டத்துக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள். எதற்கு? சத்துருக்கள் வருகிறார்கள், இவர்களை மேற்கொள்ளும்படியாய் சத்துருக்கள் வருகிறார்கள். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அவர்களை கண்டு பயப்பட வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அங்கு சொல்லுகிறார். அடுத்ததாக தேசத்திற்கு கர்த்தர் சொல்லுகிறார், யோவேல் 2:21 பயப்படா தேசமே, பயப்படாதே, நீ மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்கிறார். தேசத்திற்கும் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே என்று சொல்லி. பயப்படாதே சிறுமந்தையே, இயேசு சொல்லுகிறார் லூக்கா 12:32 பயப்படாதே சிறுமந்தையே, பரமபிதா ராஜ்யத்தை கொடுக்க பிரியமா இருக்கிறார், ஆகவே நீ பயப்படாதே என்று சொல்லி சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தனி மனிதனை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஒரு கூட்டத்தை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக தேசத்தை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேசத்திற்கு நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். அடுத்து சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே சிறுமந்தையே, பரமபிதா ராஜ்யத்தை கொடுக்க பிரியமா
பலமாய் இருக்கிறார் என்று சொல்லி எல்லோருக்கும் கர்த்தர் பயப்படாதே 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 என்று சொல்லுகிறார். வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், நான் கிட்டத்தட்ட வேதத்திலே 365 முறை பயப்படாதே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு விதம் வைத்துக் கொண்டாலும் 365 நாட்களுக்கு, ஒரு வருடத்திற்கு பயப்படாதே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, உன் இருதயம் கலங்க வேண்டாம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் ஒவ்வொரு நாளிலும் தம்முடைய பிள்ளைகளை, தேசத்தை, சபையை கர்த்தர் பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அங்கு பாருங்கள், மத்தேயு 14வது அதிகாரம் 26வது வசனம் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இயேசு கடல் மேல் நடந்து வருகிறதை கண்டு இங்கு சீஷர்கள் எல்லாம் கலக்கமடைகிறார்கள். படகிலே இவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். இயேசு சொன்னார், அக்கறைக்கு போவோம் என்று சொல்லி அவர்களை முன்பாக அனுப்பி வைத்தார். இவர்கள் படகிலே போய்கொண்டு இருக்கும் பொழுது அங்கு மிக பெரியதான ஒரு காற்று அடிக்கிறது, சுழல் காற்று அடிக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது, கடல் அமிழத்தக்கதாக, படகு அமிழத்தக்கதாக காற்று பலமாய் அடிக்கிறதை பார்த்து சீஷர்கள் கலக்கமடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்து வருகிறார். அதைத்தான் நீங்கள் சொல்லுகிறது மத்தேயு 14வது அதிகாரம் 26வது வசனம். இயேசு கடல் மேல் நடந்து வருகிறதை கண்டு சீஷர்கள் கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்களாம். பாருங்க எப்படி அலறி இருக்காங்க. இவர்களெல்லாம் மீன் பிடிக்கிறவர்கள் அந்த படகிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு மீன் பிடிக்கிறதுல நல்ல அனுபவம் உண்டு. கடலை குறித்து நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். காற்று வீசுவதை குறித்தும் அது எப்படி வீசுகிறது, அது என்ன நடக்க போகிறது என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்தவர்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவர்கள் பயத்தினால் அலறினார்களாம். வருகிறதை பார்த்து, இயேசு நடந்து வருகிறதை பார்த்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறுகிறார்கள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார் 14:27 பயப்படாதேங்கள், நான் தான், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே, தைரியமாக இரு, திடன் கொள், நான் தான் என்று சொல்லுகிறார். மத்தேயு 14:28 பேதுரு சொல்லுகிறார், நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்திலே வர எனக்கு கட்டளையிடும் என்று சொல்லி. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் 14:29 வா என்று சொல்லுகிறார். உடனே இந்த பேதுரு கடல் மேல் நடக்க ஆரம்பித்தார். நான் சொல்லுகிறேன், கடல் மேல் அல்ல, கர்த்தர் வா என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டு அந்த வார்த்தையின் மேலே பேதுரு நடக்க ஆரம்பித்தார். அந்த வார்த்தையின் மேல் நடக்கும் வரைக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இயேசுவை பார்த்து கொண்டு தேவன் சொன்ன அந்த வார்த்தையின் மேலே அங்கு பேதுரு நடந்து கொண்டிருந்தார். ஆனால் எப்பொழுது இவர் காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு, 14:30 பாருங்கள், காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போனானாம். இயேசுவின் முகத்தை மாத்திரம் பார்த்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நடக்கும் பொழுது அவனுக்கு பயம் இல்லை. கடலின் மேல் நடந்தான். இயற்கைக்கு அப்பாற்பட்டமான அதிசயமான காரியங்கள் அங்கு நடந்தது. ஒரு மனிதன் கடல் மேல் நடப்பது என்பது நடக்காத ஒரு காரியம், நடக்கவே முடியாத, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் அங்கு நடக்கிறது. பேதுரு அந்த கடலின் மேலே பெருங்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது, புயல் வீசிக்கொண்டிருக்கிறது, அங்கு கடல் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கொந்தளிக்கிற கடலின் மேலே கர்த்தருடைய வார்த்தையின் மேலே பேதுரு நடந்த வரைக்கும் அவனுக்கு அங்க பயமே இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருப்பாரே என்று சொன்னால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி தேவன் சொல்லியிருப்பாரே என்று சொன்னால், பயப்படாதே, திடமனதாயிரு, தைரியமாயிரு, கலங்காதே, நான் உன் தேவன், நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருப்பாரே. ஆனால் அந்த வார்த்தைகளை நாம் பிடித்து கொண்டு நடக்கும் பொழுது நாம் ஜெயம் பெறுகிறவர்களாய் இருக்கிறோம். என்றைக்கு வார்த்தையை விட்டுவிட்டு நடக்கிறதான சூழ்நிலைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமோ, அன்றைக்கு அந்த வேதனையிலே, அந்த பிரச்சனையிலே நாம் மாட்டிக்கொள்ளுகிறோம். அப்படித்தான் இங்கு பேதுருவும் மாட்டிக்கொண்டார், கடலிலே மாட்டிக்கொண்டார். ஆண்டவரே என்று கத்தினார். உடனே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் 14:31, உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். ஏன் பயப்பட்டா என்று கேட்கவில்லை, ஏன் சந்தேகப்பட்டா என்று சொல்லி. அவன் பயத்தினால் தான் என்ன செய்தான், அமிழ்ந்து போகிறான். அமிழ்ந்து போய் கத்துகிறான் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி கத்துகிறான். ஆண்டவர் கையை தூக்கி பிடித்து விட்டு சொல்லுகிறார்,
சொன்னார், அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய்? தேவ பிள்ளைகளே, நன்றாக தெரிந்து கொள்ள என்னை கேட்கிறதான தேவ பிள்ளைகளே, நான் சொல்லுகிறேன், இந்த பயம் என்றதான ஒரு காரியம் அது எப்பொழுதும் தனியாகவே வராது. இந்த பயம் என்கிறது ஒரு அசுத்த ஆவி. அந்த ஆவி, அந்த பயம் ஒரு மனிதனுக்குள்ளே வருமே ஆனால் அந்த பயம் தனியாக வராது. எப்பொழுது ஒரு மனிதன் தேவனை பார்ப்பதை விட்டுவிட்டு பிரச்சனைகளை பார்க்கிறானோ, அந்த வேதனையான காரியங்களை பார்க்கிறானோ, இனி எப்படி ஆகுமோ என்று பயந்து விடுகிறானோ, அந்த பயப்படும் பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? அவிசுவாசம் அங்கே உள்ளே வந்து விடுகிறது. அதனால்தான் பேதுரை பார்த்து ஆண்டவர் சொன்னார், அற்ப விசுவாசியே என்று சொல்லி. அந்த விசுவாசம் குறைவுபட தொடங்கி விடுகிறது. நாம் பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது, போராட்டங்களை பார்க்கும் பொழுது, நமக்கு ஏற்படுகிறதான நிந்தையான காரியங்களை பார்க்கும் பொழுது நம்முடைய விசுவாசமானது குறைந்து போகிறது. விசுவாசம் குறைந்து போகும்போது என்ன ஆகிறது? சோர்வு வந்து விடுகிறது. எலியா தேவனுக்காக பலமான காரியங்களை செய்தவர். நம் வேதத்திலே பார்க்கிறோம், எலியா வானத்திலிருந்து அக்கினியை இறங்கினவர். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய சமூகத்திலே நிற்கிற ஒரு தேவ மனிதன். அவர் சொன்னால் வானம் அடைக்கப்படும், மழை பெய்வது நிற்கும். அவர் சொன்னார்னால் மழை பெய்யும், வானம் திறக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதன். கர்த்தாவே அக்கினியை அனுப்பும் என்று சொன்னால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வரும். அவ்வளவு பெரிய காரியங்களை தேவனுக்காய் செய்த ஒரு தேவ மனிதன். அது மாத்திரமல்ல, 450 பாகாலை வணங்கினதான 450 பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்ட ஒரே மனிதனாய் நின்று கொன்று போட்ட ஒரு தேவ மனிதன். ஆனால் அங்கு எசேபேலுடைய வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே, இந்த எலியாவுக்கு நாளைக்கு அதே வண்ணமாய் செய்யப்படும் என்றுதான் அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே எலியா பயந்து போனார். பயந்து போனது மாத்திரமல்ல, பயம் எங்கே இருக்கிறதோ நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அங்கு அவிசுவாசம் வந்துவிடும். அவிசுவாசம் வந்துவிட்டால் சோர்வு வந்துவிடும், பலவீனம் வந்துவிடும். இப்பொழுது எலியாவுக்கு ஒரு சோர்வு வந்துவிட்டது. அவர் போய் சூறை செடியின் கீழே படுத்து விட்டார். கர்த்தாவே, நீர் என்னை எடுத்துக்கொள்ளும், நான் நல்லவன் இல்லை, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி தேவனுக்காய் அரும் பெரும் காரியங்கள் செய்தவர் சூறை செடி கீழே படுத்துக்கொண்டு என்னை எடுத்துக்கொள்ளும் கர்த்தாவே என்று சொல்லி கேட்கிறார். ஒரு மனிதனுக்குள்ளே சோர்வு வந்து விடுமானால், அவிசுவாசம் வந்து விடுமானால், பயத்திற்கு இடம் கொடுத்து விடுமையானால் அவன் ஜீவனையும் கூட வெறுத்து விட ஆரம்பித்து விடுகிறார். தற்கொலைக்கு நேராக போகிறவர்களை பாருங்கள். இந்த பயம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் சோர்ந்து போகிறார்கள். இன்றைக்கு கூட நியூஸ்ல நாங்கள் பார்த்தோம், ஒரு பெண், வாலிப பெண், +2 முடித்த பெண், நீட் தேர்வுக்காக ஆயத்தமாகி கொண்டிருந்த ஜோதி என்ற பெண், ஏற்கனவே அனிதா என்ற ஒரு பெண் மரித்து போனார். இப்பொழுது அந்த ஜோதி என்ற பெண் பாருங்கள், பயத்தினாலே, பயம் எவ்வளவு கொடுமையானது பாருங்கள். இந்த பயத்திற்கு இடம் கொடுக்கும் பொழுது சாத்தானானவன் அந்த ஆத்துமாவை நரகத்திற்கு கொண்டு போய் விடுகிறான், கொள்ளை கொண்டு போய் விடுகிறான். வாலிப பிள்ளைகள், இன்றைக்கு தேசத்திற்கு ஆசீர்வாதமான பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பெரிய நோக்கத்தையும் திட்டத்தையும் வைத்திருக்கிறார். இன்றைக்கு சாத்தான் பாருங்கள், இந்த பயம் என்றதான ஆயுதத்தை எடுத்து அவனை அங்கு கொள்ளுகிறதான நாம் காரியங்களை பார்க்கிறோம். இன்றைக்கு அந்த வாலிப பெண்ணை நம் தேசம் இழந்து விட்டது. இதை போல எவ்வளவு பேர்கள் இந்த பயத்தினாலே தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகிறார்கள். எதிர்காலத்தை குறித்த பயத்தினாலே தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகிறார்கள். தேவனுக்கு அருமையான அந்த ஜீவனை அவர்கள் மாய்த்து கொள்ளுகிறார்கள். எவ்வளவு பயங்கரமான காரியம் பாருங்கள். இந்த பயம் என்பது அவ்வளவு ஒரு மோசமான ஒரு காரியம். சவுலுக்குள்ளே பயம் வந்தது. பயம், தன்னுடைய ராஜ்யம் எங்கே தன்னை விட்டு போய்விடுமோ என்றதான பயத்தினாலே அங்கு தீர்க்கதரிசி சால்வையை பிடிக்கிறார். அது 2ஆக கிழிந்து போகிறது. ராஜ்யம் 2ஆக கிழிக்கப்படும் என்று சொல்லிவிடுகிறார். பாருங்கள், ஒரு பயத்தின் நிமித்தம் சவுல் பயந்ததினாலே வேதம் சொல்லுகிறது அவனுக்குள்ளே பொல்லாத ஆவி வந்து விட்டது. எப்பொழுது அவனுக்குள்ளே பயம் வந்ததோ, ராஜ்யம் போய்விடும் என்ற பயம் வந்ததோ, அவனுக்குள்ளே பொல்லாத ஆவி வந்து விட்டது. அது மாத்திரமல்ல, தாவீதினால தான் அந்த ராஜ்யம் பிடுங்கப்படும் என்று தெரிந்த உடனே தாவீதை கொலை செய்ய பார்க்கிறான். அந்த பயம் என்ற ஆவி ஒரு கொலைகாரனாக அவனை மாற்றுகிறது. எப்படியும் அவனை கொன்று தீர வேண்டும் என்று சொல்லி அவனை துரத்தி கொண்டே வருகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட அந்த சவுல், அபிஷேகிக்கப்பட்ட உடனே அந்த தேசத்திலே குறி சொல்லுகிறவர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லி அழித்து போட்டதான சவுல், இப்பொழுது இந்த பயம் வந்தது நிமித்தம் அவிசுவாசம் அவனுக்குள்ளே வந்துவிட்டது. அவன் ஒரு கொலைகாரனாய் மாறிவிட்டான். இதே சவுல் தேவனை இழந்து விட்டான். பயம் வரும்பொழுது அவன் தேவனை மறுதலிக்கிறவனாக மாறிவிட்டான். பயம் வரும்பொழுது இந்த பயம் தேவனோடு கூட உள்ள உறவை பிரித்து போடுகிறது. அருமையானவர்களே, ஆகவே பயத்திற்கு மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். ஏன் ஆண்டவர் அத்தனை முறை பயப்படாதே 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 என்று
ஆண்டவர் அத்தனை முறை வேதத்திலே சொல்லுவார் என்று சொன்னால், மறுபடியும் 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 தேவன் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதுல ஏதோ மிகப்பெரியதான ஒரு காரியம் அடங்கி இருக்கிறது அல்லவா? ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுவாரே என்று சொன்னால் அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் பயப்பட மாட்டேன் ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்ற ஆண்டவரே என்று பிடித்துக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது. எதனால் தெரியுமா இயேசு அப்படி சொல்லுகிறார்? பயப்படாதே பயப்படாதே. வேதம் அத்தனை முறை சொல்ல காரணம், வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, பயப்படுகிறவர்கள், முதல்ல எடுத்த உடனே பயப்படுகிறவர்கள் அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள், கொலைபாதகர்கள், விபச்சாரக்காரர், சூனியக்காரர், விக்கிரகாராதனைக்காரர், பொய்யர், இவர்கள் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளப்படுவார்கள். எவ்வளவு அழகாய் வேதம் சொல்லுகிறது பாருங்கள். பயப்படுகிறவர்கள் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளப்படுவார்கள். இந்த முதல்ல வருகிற பயம் அடுத்து பின்னாடி வருகிற எல்லாவற்றையும் கொண்டு வந்துவிடும். அதனால் தான் ஆண்டவர் எச்சரிக்கிறார், பயப்படாதேங்கள். அந்த சீஷர்கள் அதிகமாய் பயப்படும் பொழுது, அவர் மரித்து உயிர் தெழுந்த பின்பும் கூட அவர்கள் அதிகமாய் பயப்படும் பொழுது அவர் திரும்ப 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 சீஷர்களுக்கு தரிசனமாகி அவருடைய பயத்தை குறித்து, அவிசுவாசத்தை குறித்து தேவன் அங்கு கண்டித்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்க முடியாது. அதனால் தேவ பிள்ளைகளே, பயத்தை முதல்ல விட்டுவிடுங்கள். நாளை காரியத்தை குறித்து பயப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். உணவுக்காக கவலை வேண்டாம், உடலுக்காக கவலை வேண்டாம், இருப்பிடத்திற்காக கவலை வேண்டாம். ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், பறக்கிற பட்சிகளை பாருங்கள், அவர்கள் விதைக்கிறதும் இல்லை, துருக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகளை பிழைப்பூட்டுகிறவர்கள் பரமபிதா உங்களை பிழைப்பூட்ட மாட்டாரா? ஹல்லேலூயா. பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆகவே இந்த பயத்திற்கு இடம் கொடாதிருங்கள். இந்த பயத்திற்கு இடம் கொடுத்து விட்டால் சந்தேகம் வந்துவிடும். இன்னைக்கு அநேக குடும்பத்துகளே சந்தேகம். ஏன் தெரியுமா? ஒரு பயம். எங்கே மனைவி தவறு செய்து விடுவாளோ, எங்கே கணவர் எங்காவது போய் விடுவாரோ, இந்த சந்தேகம் இவர்களுக்குள் விழுந்து விட்டால் அந்த குடும்பம் அவ்வளவுதான், அதோட நாசம். அந்த குடும்பம் பிரிக்கப்பட்டு போய்விடுகிறது. இந்த பயம் அவ்வளவு பெரியதான காரியங்களை செய்கிறது. இந்த பயம் அவ்வளவு தேவப்பிள்ளைகளுடைய குடும்பங்களை, சபைகளை, தேசத்தை உடைத்து விடுகிறது. நரகத்திற்கு நேராக அவர்களை நடத்தி விடுகிறது. அதனால் தான் தேவன் அங்கு சொல்லுகிறார், அங்கு பயப்படாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தேவன் கூட இருக்கும் பொழுது நமக்கு பயத்தை புறம்பே தள்ள வேண்டும். தேவ அன்பு இருக்குமானால் அது பயத்தை புறம்பே தள்ளிவிடும். வேதம் அழகாய் சொல்லுகிறது, தேவன் மேல் வைக்கிற நேசம் அது மரணத்தை பார்க்கிலும் வலிமையுள்ளதாக இருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பயத்திற்கும் சாத்தானுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இது என்ன ஆகிறது? இந்த பயத்திற்கு இடம் கொடுக்கும் பொழுது தேவனோடு கூட உள்ள உறவை நம்மை விட்டு அது பிரித்து போடுகிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த பயம் எங்கே முதலாவது ஆரம்பித்தது தெரியுமா? ஆண்டவர் வருகிறார், ஏதேன் தோட்டத்திற்குள்ளே வந்து ஆதாமை தேடுகிறார். ஆதாம் அங்கு கீழ்ப்படியாமை நிமித்தம் பாவத்திலே விழுந்து விட்டார். பாவத்திலே விழுந்த உடனே முதலாவது வந்ததான பாவம் செய்த உடனே முதலாவது வந்தது அங்கு பயந்தாங்க. நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். எங்க? அங்கே வந்து விட்டது பயம். ஏதேன் தோட்டத்திலேயே ஆரம்பித்து விட்டது. அங்குதான் ஆரம்பிக்கிறது பயம். முதலாவது பாவம் செய்த பொழுது முதலாவது வந்தது இந்த பயம்தான். இந்த பயம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றாக பின்னாடி அந்த ஆவிகளை கொண்டு வரும். இந்த பயம் வந்தால் தனியாக வராது, தன்னிலும் பலவானாகிய 7 பொல்லாத ஆவிகளை கொண்டு வரும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால் தான் இயேசு கிறிஸ்து அத்தனை முறை நீங்கள் பயப்படாதே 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 என்று சொல்லி சொல்லுகிறார். முதலில் வந்தது, ஏதேன் தோட்டத்திலே வந்தது இந்த பயம். தேவனோடு கூட உள்ள உறவை அங்கு இழந்து போகிறார்கள். பயம் வந்தவனே பாருங்க, தேவனோடு கூட உலாவி கொண்டு இருந்தவன், தேவனோடு உலாவி தோட்டத்திலே மகிமையாய் கர்த்தரோடு கூட ஒரு சிநேகிதனை போல உறவாடி கொண்டிருந்தவன். ஆண்டவரும் மண்ணினாலே பல மிருகங்களை எல்லாம் உருவாக்கி உடனே தூக்கி கொண்டு வந்து ஆதாமுக்கு முன்பாக வைத்து அவனுக்கு என்ன பேரிடுகிறான் என்று சொல்லி ஆதாமிடத்திலே கேட்டு ஆதாமை பேர் வைக்க சொல்லி அவன் பேர் வைத்த உடனே எல்லாம் புறப்பட்டு ஓடினது. புலி என்று சொன்னவனே புலி ஓடியது, குரங்கு என்று சொன்னவனே குரங்கு ஓடியது. அப்படி சிநேகிதரை போல இவர்கள் இருவரும் இணைந்து கிரியை செய்கிறவர்களாக இருந்தார்கள். தேவன் மனிதனோடு கூட இணைந்து அங்கு கிரியை செய்கிறதை காண முடிகிறது. ஒரு சிநேகிதனை போல உறவாடுகிறார்கள். அப்படிப்பட்ட உறவிலே இருந்தவன் பாவம் வந்த மாத்திரத்திலே பயம் வந்தது. பயம் வந்த உடனே அது தேவனை விட்டு அவனை பிரித்து போட்டது. அவன் தேவனுக்கு முன்பாக வர பயந்தவனாக போய் ஒளிந்து கொண்டான்.
விட்டான். ஆகவே தேவ பிள்ளைகளே, மிகவும் எச்சரிக்கையோடு கூட இருங்கள். பயத்திற்கு இடம் கொடாதிருங்கள். எங்களுக்கு சில சகோதரிகளை தெரியும், அந்த சகோதரிக்கு பூரான்னு சொல்லிட்டா போதும், உடனே அவ்வளவுதான், எல்லாற்றையும் மறந்தவர்களாக குதிப்பாங்க பாருங்க. வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து எப்படி தலை தெறிக்க ஓடுவார்கள் என்றே தெரியாது. எதை பார்த்தாலும் பயம். இருளை பார்த்தால் பயம், பூரானை பார்த்தால் பயம், நாயை பார்த்தால் பயம், எதை பார்த்தாலும் பயம். அரண்டவனுக்கு இருந்ததெல்லாம் பேய் என்று சொல்லுவார்கள் பாருங்கள். அப்படி எதை பார்த்தாலும் பயம். நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், பயம் எங்கே இருக்கிறதோ அங்கு தேவன் இல்லை. பயம் இல்லை, தேவன் இல்லை என்று சொன்னால் வேறு யார் அங்கு இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆகவே பயப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களை உருவாக்கினவர், உங்களை சிருஷ்டித்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால் தான் இயேசு சொன்னார், நீங்கள் காத்திருங்கள். சீஷர்கள் பயந்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் உயிர்த்தெழுந்த பின்பும் கூட பயம் அவர்களை விடவே இல்லை. பயந்து கொண்டே இருந்தார்கள். அவரும் எவ்வளவோ திருஷ்டாந்தம் பண்ணி பார்த்தார். 40 நாட்கள் அவர்களோடு கூட இருந்து தன்னை உயிரோடு கூட இருக்கிறவராக காண்பித்து அந்த பயத்தை அப்புறப்படுத்த பார்த்தார். அதன் பின் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் போய் காத்திருங்கள். பரிசுத்த அப்போஸ்தலர் 1 அதிகாரம் 8 வசனத்திலே வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து, எப்படி ஆதாம் ஏதேன் தோட்டத்திலே சாத்தான் வந்த உடனே பயத்திற்கு இடம் கொடுத்தானோ, அதே போல இங்கு பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே அவர்கள் பலனடைகிறார்கள். அந்த பயத்தை உங்களை விட்டு போக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற பயத்திலிருந்து நீங்கள் மீள வேண்டுமா? உங்கள் காரியங்களில் இந்த பயத்திலிருந்து நீங்கள் மீள வேண்டுமா? தற்கொலை எண்ணத்திலிருந்து மீள வேண்டுமா? நீங்கள் தேவனுக்காக காத்திருங்கள். தேவனோடு கூட உறவாடுங்கள். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, 1 தீமோத்தேயு 1 அதிகாரம் 7 வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தருகிறார். எப்படி சாத்தான் முதலாவது வந்தவுடனே அங்கு பயம் வந்ததோ, இங்கு பரிசுத்த ஆவியானவர் வந்தவனே பயத்திற்கு விரோதமான தைரியம், பலன் இங்கு வருகிறது. ஆகவே தான் சொல்லுகிறோம், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். வேதமும் சொல்லுகிறது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். தேவன் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். உங்களை சாட்சியாக நிறுத்த விரும்புகிறார். தேவனுடைய ராஜ்யத்தை உங்களை கொண்டு தேவன் கட்ட விரும்புகிறார். ஆகவே நீங்கள் இப்படி இருப்பது தேவனுக்கு சித்தமே அல்ல. நீங்கள் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது, அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எப்பொழுதும் என்ன செய்யுங்கள், ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலே வேண்டுதலினாலே உங்கள் கவலைகளை எல்லாம் தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எதற்கு தெரியுமா? உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக. இந்த பயம் அவ்வளவு பயங்கரமானது. அந்த பயத்தை உங்களை விட்டு நீங்கள் நீக்க வேண்டுமானால் தேவ சமூகத்திற்கு வர வேண்டும். தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். தேவனோடு கூட உறவு வைக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்த பயத்தை ஜெயிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் பயத்தை ஜெயிக்க முடியும். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், பயப்படாதே என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, பயப்படாதே என்று சொன்னவர் யாருக்கு பயப்பட சொல்லுகிறார்? நீதிமொழிகள் 1 அதிகாரம் 7 வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தின் ஆரம்பம். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் முழுவதும் வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தை மாத்திரமல்ல, அது புத்தியை கொடுக்கும், அது அறிவை கொடுக்கும், அது உங்களுக்கு கனத்தை கொடுக்கும், அது உங்களுக்கு மகிமையை கொடுக்கும், அது உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும், உங்களை தீர்க்காயுசினாலே நிரப்பும் என்று சொல்லி வேதம் அழகாய் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திற்கு நீங்கள் இடம் கொடுக்கும் பொழுது, சாத்தானின் பயத்தை புறம்பே தள்ளி கர்த்தருக்கு பயப்படுவது என்றால் என்ன? அவருடைய கற்பனைகளை கை கொள்வது, அவரோடு கூட உறவாடுவது, எல்லாவற்றிலும் அவருக்கு முதலிடம் கொடுப்பது, அவரையே தேடுவது, எந்த சூழ்நிலை வந்தாலும் அவரையே சார்ந்து கொள்ளுவது. ஹல்லேலூயா. வாழ்க்கையிலே பாடுகள் வந்தாலும் சரி, பிரச்சனைகள் வந்தாலும் சரி, போராட்டங்கள் வந்தாலும் சரி, அவரையே சார்ந்து கொள்ளும் பொழுது தேவன் நமக்காக எழும்பி கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் விபத்து நடந்த பொழுது, என் கை கால் உடைக்கப்பட்ட பொழுது, என் ஜீவன் என் சரீரத்தை விட்டு போனது. நான் அங்கு மேலே போய் அந்த விபத்து நடக்கும் பொழுது சிறிதளவு கூட நான் பயப்படவே இல்லை. பயம் என் இடத்திலே வரவே இல்லை. தேவனுடைய மகிமை என்னை சூழ்ந்து கொண்டது. யாருக்கோ விபத்து நடக்கிறது என்பதை போல நான் பார்த்து கொண்டிருந்தேன். இந்த கை உடைந்து அப்படியே வீங்கி ஆரம்பித்து விட்டது, கால் வீங்கி கொண்டது. ஆனாலும் நான் அழவே இல்லை. என் மகள் கதறி தவித்தால் இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி நான் அழவே இல்லை. நான் தேவனை மாத்திரமே நோக்கி பார்த்தேன். அந்த ஆபரேஷன் வேலையிலே என் ஜீவன் போனது. நான் தேவனிடத்திலே போய் சொன்னேன்,
மேலே வானத்திலே, அழகான வானத்திலே நின்று கொண்டு அப்பொழுது தேவனிடத்திலே சொன்னேன், ஆண்டவரே, நான் உம்முடைய நாமத்தை உலகம் முழுவதும் மகிமைப்படுத்த வேண்டும். இப்பொழுது நான் வரமாட்டேன். இப்பொழுது நீர் என்னை கொண்டு போக கூடாது. நான் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேட்டபொழுது மறுபடியுமாக என் ஜீவன் வந்தது. எத்தனை எனக்கு ஆஞ்சியோ செய்த போது, இருதய வியாதி வந்த பொழுது, ஆஞ்சியோ செய்த பொழுது அவ்வளவுதான். பெரிய அடைப்புகள், 4 அடைப்புகள் இருக்கிறது. சின்ன சின்ன அடைப்புகள் நிறைய இருக்கிறது. ஆஞ்சியோ கூட இவர்களுக்கு செய்ய முடியாத நிலையிலே ஹார்ட் வீக் ஆகிவிட்டது. அங்கு பல்ஸே இல்லை, துடிப்பே இல்லை. நாங்கள் எப்படி ஆஞ்சியோ செய்வது? கைவிட்டதான நிலையிலும் கூட நான் சிறிது கூட கலங்கவில்லை. இங்கே கண்ணை மூடினால் என் தேவனோடு கூட நான் இருக்க போகிறேன் என்று சொல்லி மன மகிழ்ச்சியோடு கூட இருந்தேன். சந்தோஷமா இருந்தேன். தேவன் எனக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் என்னை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தேவன் தெளிவாய் பேசி இருக்கிறார். இவையெல்லாம் நிறைவேறும் வரை சாத்தானே உனக்கு என்னாய் தொடவே முடியாது. வேதம் சொல்லுகிறது, தேவ சித்தம் இல்லாமல் தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழ தேவன் அனுமதிக்க மாட்டார். தேவ பிள்ளைகளே, ஆகவே எதை குறித்தும் கலங்காதிருங்கள். இந்த வியாதியை குறித்து கலங்கவே வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறார், யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். ஈட்டியை முறிக்கிற தேவன், வில்லை உடைக்கிற தேவன், ரதங்களை அக்கினியினால் சுட்டெரிக்கிற தேவன், நமக்காக எழும்பி பெரிய காரியங்களை செய்கிற தேவன், நமக்காக வழக்காடுகிற தேவன், நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை வாய்க்காமல் போக செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினால் நாம் கலங்க தேவையில்லை. அது மாத்திரமல்ல, தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, நான் உன்னை கைவிடவும் இல்லை. நம்மை கைவிடவே மாட்டாருங்க. பவுல் சொல்லுகிறார், மரணம் நேரிட வரைக்கும் நான் அவரிடத்திலே ஒப்பு கொடுத்ததை அவர் காத்து கொள்ள வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். என்னை தப்புவித்தார், என்னை தப்புவிக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார். நாம் ஆராதிக்கிற தேவன் அவ்வளவு வல்லமையுள்ள தேவன். இந்த பயத்திற்கு விரோதமாய் இன்றைக்கு நீங்களாக எழும்பி, ஆண்டவரே என்னை பரிசுத்த ஆவியினாலே நிரப்புங்கள், இந்த பயத்தை நான் புறம்பே தள்ளுகிறேன் என்று சொல்லுங்கள். இந்த பயம் எனக்கு வேண்டாம். இந்த பயம் சந்தேகத்தை கொண்டு வரும். இந்த பயம் அவிசுவாசத்தை கொண்டு வரும். இந்த பயம் தோல்வியை கொண்டு வரும். அது தேவனை விட்டு உங்களை புறம்பே தள்ளிவிடும். அது மாத்திரமல்ல, இந்த பயம் வந்ததினால் தான், தன் ஜீவனை குறித்த பயம் பேதுருக்கு வந்ததினால் தான் தேவனை மறுதலித்தான். தேவனை தெரியாது என்று சத்தியம் செய்தான், அவரை மறுதலித்தான். ஆகவே இந்த பேதுரு மேலே அபிஷேகம் இறங்கின பின்பு எங்கும் அவர் மறுதலித்ததாக வேதம் சொல்லவில்லை. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பின்பு அவர் பலனடைந்தார், கர்த்தருக்கு சாட்சியாக இருந்தார், மகிமையான காரியங்களை செய்தார். என்னை தலைகீழாக சிறுவையில் அறையுங்கள் என்று சொல்லி மரணம் வரைக்கிலும் அவர் தேவனுக்கு சாட்சியாக வாழ்ந்தாரே தவிர அவருடைய வாழ்க்கையிலே அந்த பின்பு பயம் எங்குமே வரவில்லை. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு நிமிடம் நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவரே, உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவரே, ஆண்டவரே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே அப்பா, அவர்கள் உள்ளத்திலே தான் எத்தனை பயம், எத்தனை கவலைகள், வாழ்க்கையை குறித்த கவலைகள் எத்தனை, பிள்ளைகளை குறித்த கவலைகள், ஆண்டவரே தொழிலை குறித்த கவலைகள், கர்த்தாவே எத்தனை கவலைகளோடு கூட இருக்கிறார்கள் அப்பா. தேசம் கலங்கி கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் யுத்தத்தின் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தேசம் கலங்கி கொண்டிருக்கிறது. தேவனே, நீர் சொன்னீரே, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்னீரே அப்பா. தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு சபைகள் கலங்கி தவித்துக் கொண்டு இருக்கிறது. இது எப்படியாக முடியும் என்று சொல்லி சபைகள் இன்றைக்கு கலங்கி தவித்துக் கொண்டு இருக்கிறது. ஜனங்கள் கூடி இருந்து ஆராதிக்க முடியவில்லையே ஆண்டவரே, உமக்காக எழுப்பி ஊழியம் செய்ய முடியவில்லையே, கிரியை நடப்பிக்க முடியவில்லையே ஆண்டவரே. கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறோமே, அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறீரே, சபையை பார்த்து சொல்லுகிறீரே, சிறுமந்தையே பயப்படாதே, சிறுமந்தையே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. பரமபிதா ராஜ்யங்களை கொடுக்க பிரியமா இருக்கிறார் என்று சொன்னீரே. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். இப்பொழுது உம்முடைய கரத்திலேகளை தாழ்த்துகிறோம் அப்பா. பயத்தோடு கூட இருக்கிற உம்முடைய ஜனங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. சின்ன வியாதி தான், அது ஏதாகுமோ என்று சொல்லுகிறதான ஒரு பயம், இந்த பயம் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு இவர்களை விட்டு வெளியேறுவதாக என்று கட்டளையிடுகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. பயத்தை கொண்டு வந்து, எதிர்கால வாழ்க்கையை குறித்ததான கேள்விக்குறிகளை கொண்டு வந்து எங்கள் ஜனங்களை தற்கொலைக்கு நேராக நடத்துகிற பொல்லாத
ஆவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் உனக்கு விரோதமாய் வருகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன்னை சுட்டெரித்து புறப்படுத்துகிறோம். என் ஜனங்களை விட்டு வெளியேறு என்று கட்டளையிடுகிறோம். கர்த்தாவே, நீர் பலப்படுத்துவீராக. பரிசுத்த ஆவியானவர் இறங்குவீராக, பலப்படுத்துவீராக, சாட்சிகளாய் நிறுத்துவீராக. இவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென்.